இந்த உலகத்துல வாழ்ற எல்லா பறவைகளுக்கும் 2 கால்கள் இருக்கும்போது எப்படி இந்த ஒரு பறவைக்கு மட்டும் என்னமோ மரத்துல வேர் முளைச்ச மாதிரி இம்புட்டு கால்கள் தொங்குதுன்னு தெரியுமா? இந்த வித்தியாசமான பறவையோட பேர் தான் ஆப்பிரிக்கன் ஜக்கானா. இது பெரும்பாலும் நீர் நிறைந்த பகுதிகளில் தான் அதிகமா வாழும். அண்ட் இதுக்கு லில்லி வால்கர்ங்கிற இன்னொரு பேரும் இருக்குது. ஏன்னா இந்த பறவை ரொம்பவே லேசான லில்லி பூவோட இலைகள்ல கூட தன்னோட நீளமான கால்களை நகங்களை பயன்படுத்தி அந்த லில்லி பூவோட இலைகள் மேலேயே அசால்ட்டா நடக்குமா. தண்ணிக்குள்ள மூழ்கவே மூழ்காது. அதெல்லாம் சரி, எப்படா இந்த பறவைக்கு மட்டும் இத்தனை கால்கள் இருக்குன்னு கேக்குறீங்க? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க ஒரு முறையாச்சும் சிட்டுக்குருவிகளை பார்த்திருக்கீங்கன்னா அந்த லைக் கொடுத்து ப்ளூ கலர் ஹார்ட்டையும் டேக் பண்ணுங்க. இதுக்கான காரணம், இந்த பறவைகள் வாழ்ற தண்ணியில ஏதாச்சும் ஆபத்து வந்துருச்சுன்னா உடனே பேரண்ட்ஸ் பறவை தன்னோட குஞ்சுகளுக்கு சிக்னல் கொடுக்கும். இதை கேட்ட உடனே குட்டிகள் எல்லாமே குடுகுடுன்னு ஓடி வந்து தன்னோட பேரண்டோட உடம்புக்குள்ளேயே பூந்துக்கும். இதனாலதான் இதை நம்ம பார்க்கும்போது இந்த பறவைக்கு நிறைய கால்கள் இருக்க மாதிரியே தெரியுது. அண்ட் இன்னொரு முக்கியமான ரீசன், இந்த இனத்துல முட்டைகள்ல இருந்து பொரிச்ச குஞ்சுகளுக்கு தன்னோட உடம்ப விடவும் கால்கள் தான் பெருசா இருக்குது. அதனாலதான் பேரண்ட்ஸோட உடம்புக்குள்ள போய் ஃபுல்லா மறையாம கால்கள் மட்டும் கீழே வரையும் தொங்கும்.